ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சபர். இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா என்எம்எஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கிற என்எம்எஸ் டேட்டன் வால்ட் என்கூடிய ஒரு ஜிம்முக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஜிம்மு வந்து பார்த்தோன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சங்கரங்கோயிலில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஃபிங்கர் பிரிண்டை வச்சு நம்ம வந்து வெரிஃபை பண்ணியாச்சு. எல்லாரும் வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜிம்முக்கு போங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்க. நான் இந்த ஜிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளாக வந்துட்டு இருக்கேன். ஐ ஆம் a beginner தான். ஒர்க் அவுட் கன்சிஸ்டன்சியாக பவர்ஃபுல்லாக போகிறதுக்கு சாங் ப்ளே பண்ணுறதுக்கு எல்இடி டிவியும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது போன்ற பல வீடியோக்கள் போடுறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இன்னைக்கு பேக் ஒர்க் அவுட் நம்மளுடைய ஃப்ரெண்டு முதல்ல போட ஆரம்பிச்சாப்ல, அவரை தொடர்ந்து நானும் போட ஆரம்பிச்சேன். இந்த பேக் ஒர்க் அவுட், இந்த பேக் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் பைசப்ஸ் இருக்கு. பைசப்ஸ்க்கு அப்புறம் இந்த ஒர்க் அவுட்க்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் போகணும். நம்மளுடைய ஜிம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேஸ்மெண்ட், இதுக்கு மேலே ஒரு மாடியும் இருக்கு. நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய மிஷின் இருக்கு. அதை நம்ம வந்து பார்ட் 2ல வந்து நம்ம வந்து வெளியிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் நம்ம என்னென்ன வீடியோ போடலாங்கிறதுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இதான் எங்களுடைய கோச் வந்து லிங்கா ப்ரோ. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பை கைஸ்.